நான் தான் உங்கள் எஸ்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்கே கிங். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மணி லிஸ்ட்டு கஷ்டமாக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் புதுசாக பார்க்குறாங்க, நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கோ. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு 90 ஸ்பின்னு கிடைக்குமா கிடைக்காதா? ஃப்ரெண்ட்ஸ் கச்சிச்சு, டபுளாக இருக்குது. டபுள் காசு வேறு லெவலில். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு காசு. ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வேறு லெவலில் இருக்குது. எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்கோ. மறக்காமல் அந்த பக்கத்தில் பெல் ஐகானை தொட்டு ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம சேனலோட வீடியோலாம் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு தெரியல, சோதனை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. என்னோட ஆசையாக 800 டைமண்ட் கொடுத்து பண்ணலான்னு வந்தால் கிடைக்க மாட்டேங்குது. தெரியுமா பாருங்க, எப்படிலாம் பண்ணக்கூடாது. தப்பு தவறு. ஃப்ரெண்ட்ஸ் அந்த கொப்பன் தான் கிடைக்குது, வேறு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு காசு கட்சிச்சு. ஓகே, அந்த மெயில் பண்டில் கட்சிச்சுன்னா செம்மையாக சந்தோஷப்படுவேன். அதே பேர் பார்த்தீங்கன்னா, இதில் இந்த மெயில் பண்டில் நான் வாங்குறத காட்ட மாட்டேன். அது ஃபுல்லாக கிளைம் ஆயிரும், அவ்வளோதான். அது மட்டும் தான் காட்டுவேன். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்றுமே கிடைக்கல. ஃப்ரெண்ட்ஸ் திரும்பி ஒரு 90 டைமண்ட்ஸ் கொடுத்துட்டோம், ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. கச்சா வேறு லெவலில் இருக்குது. ஐயோ கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சிருது. லாஸ்ட்டு டைம் வச்சுக்கிறோம். கச்சா வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கட்சிச்சு. பாய் பாய், see you.